ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் கிரிக்கெட் வேர்ல்டு. ஒரு அற்புதமான மேட்ச் நடந்து கொண்டு இருக்கு. சிஎஸ்கே அணி பேட்டிங்கில் பொலந்துன்னு இருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் ரொம்ப ஏர்லியாகவே அவுட் ஆயிருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த ஃபஃப் டு பிளேசிஸ் மற்றும் மொயின் அலி இரண்டு பேருமே ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப். மொயின் அலி ரொம்பவே அற்புதமாக விளாண்டாரு. ஃபஃப் டு பிளேசிஸ் அவர் கூட நல்லா கம்பெனி கொடுத்து சூப்பராக அடித்தார். அதனை பின்தொடர்ந்து வந்த ரெய்னா ரொம்ப சீக்கிரமாகவே அவுட் ஆகிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த ராயுடு, ஜடேஜாலாம் வேறு லெவலில் விளையாட்டுருக்காங்க. ராயுடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் கொலை ஃபார்மில் இருக்கார். அதாவது ஃபோர்ஸை விட 6 அதிகமாக அடிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு கொலை ஃபார்மில் இருக்கார். கிரவுண்டுமே ஒரு நல்ல பேட்டிங் கிரவுண்டு, ஒரு நல்ல சின்ன கிரவுண்டு, நல்ல பேட்டிங் பிச்சு. இப்படி இருக்கிறபோது ஒரு பேட்ஸ்மேன் ஃபார்மில் இருந்தார்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராயுடு என்ன பண்ணிகிட்ருக்காரோ அது தாங்க நடக்கும். ஏன்னா பும்ரா, போல்ட்டு அந்த மாதிரி யாரையும் பார்க்காம கைட்டு எடுக்கிறாரு. போல்ட்டெல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லணும். சரி அடி அடிச்சிட்ருக்காரு. அப்படி அவர் அடித்த ஒரு 6 என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் டப்பா வைக்கிற ஃப்ரிட்ஜை அடித்து கூல்ட்ரிங்க்ஸ் டப்பா ஃப்ரிட்ஜில் இருக்கிற கண்ணாடி உடஞ்சி போச்சு. இந்தமாரி சம்பவம் ஏற்கனவே ஐபிஎல்லில் ஒரு தடவை நடந்துச்சு. அது எப்போ நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த மேட்ச் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? மும்பையும் இதே மாதிரியே அடிப்பாங்களா, இல்லை சிஎஸ்கே அணி பவுலிங்கில் மும்பை இந்தியன்ஸை டாமினேட் பண்ணுவாங்களா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்?